போயும் சாக்லேட்டை ஏன்டா திருடினீங்க? அட ஆமாங்க, 12 டன் கிட்கேட் சாக்லேட்டை இட்டாலியிலேருந்து போலாண்டுக்கு ஒரு ட்ரக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கப்போ அந்த ட்ரக்கை அப்படியே ஓவர் நைட்டில் காணாமல் போயிடுச்சு. 12 டன்ஸ்னா சும்மாவா? போலீஸ் எல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் அந்த கிரேட் சாக்லேட் ராபரின்னு தலைப்பே போட்டாங்க. ஆனால் அந்த பிராண்ட் எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னு சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா அவங்க எங்கள் சாக்லேட்டை திருடின அந்த திருடங்களுக்கு நல்ல டேஸ்ட் தான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. அப்புறம் என்ன, அந்த திருட மேலே தப்பே இல்லை, சாக்லேட் நல்லா இருக்கும்னு ஒரு பக்கமும், எனக்கு ஒரு பாக்ஸ் கொடுன்னு இன்னொரு பக்கமும், போலீஸ் தேடிட்டு இருந்த ஒரு ராபரியை அந்த கம்பெனி ஒரு செலிப்ரேஷனாக மாற்றிட்டாங்க. திருடினது என்னவோ திருடனா, ஆனால் அந்த கதையை எப்படி சொல்லணும்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. 4 லட்சம் சாக்லேட் போனாலும் வேர்ல்டு வைட் ட்ரெண்டாக மாற்றிட்டாங்க. நீங்களும் கிட்கேட் லவராக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.